ஒரு மரத்துக்கு மேல குருவி சின்ன கூடு கட்டிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அது போட்ட 6 முட்டைங்களையும் பார்த்து பயந்துகிட்டே இப்படி நினைச்சுது. நான் 6 முட்டைங்களை போடுவேன்னு நினைச்சே பார்க்கல. அந்த கடவுள் எதுக்கோதான் இந்த முறைய வயித்துல 6 முட்டைங்களையும் கொடுத்திருக்காரு. இப்போ நான் இந்த 6 முட்டைங்களையும் அடக்காத்தா எனக்கு 6 குழந்தைங்க பிறப்பாங்க. அத்தனை குழந்தைங்களையும் வளர்க்கறது என்னால முடியுமா? ஏற்கனவே இந்த காட்டுல உணவு ரொம்ப கம்மியா தான் கிடைக்குது அப்படின்னு அதோட கூட்டுல இருந்து பறந்து போச்சு. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது வழியில அதோட தோழியான காக்காவை பார்த்ததும் அது நின்னுச்சு. ஓ குருவியே, நீ சாப்பிட்டு முடிச்சிட்டியா? இல்ல தோழி, நான் இப்பதான் கூட்டுல இருந்து வரேன். இன்னைக்கு என்னோட கடைசி முட்டைய போட்டுட்டு வர்றதுக்கு நேரமாகிடுச்சு. ஓ, நீ எத்தனை முட்டை போட்ட? நான் 6 முட்டை போட்டேன். ஐயோ, அத்தனை பேரை வளர்க்கறது அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம் இல்ல? 3 முட்டையை தூக்கி போட்டுட்டு 3 முட்டைய சரியா இருக்கும். வளர்க்கறதுக்கு கஷ்டமா இருக்குமேனு அப்படி செய்ய என்னால முடியாது. அப்புறம் என் கையாலேயே எனக்கு பிறக்க போற குழந்தைங்கள நானே கொன்னவளாகிடுவேன். கஷ்டமோ நஷ்டமோ நான் என்னோட பசங்களை வளர்த்துப்பேன். ஆனா அந்த வேலை மட்டும் செய்ய மாட்டேன். ஓ இஷ்டம், வா நம்ம இப்ப போலாம் அப்படின்னு அவங்க போயிட்டாங்க. நாட்களும் போச்சு. இப்படி குருவி 6 முட்டைங்களை அடக்காத்து 6 குழந்தைங்களை பெத்துச்சு. அழகான அந்த 6 குழந்தைங்களையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு குருவி. ரத்தனம் மாதிரி இருக்கிற என்னோட பசங்களை பார்க்கும்போதே எனக்கு வயிறு நிரம்பிடுது. கொஞ்ச நாளைக்கு இவங்களை ஜாக்கிரதையா நான் பாத்துக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கைய அவங்களே வாழ்ந்துப்பாங்க அப்படின்னா. இப்படி அவங்களுக்காக ரொம்ப தூரம் திரிஞ்சு உணவு எடுத்துட்டு வந்து கொடுத்துச்சு. பசங்களுக்கு சாப்பாடு பத்தாம அவங்க இப்படி கேட்டாங்க. அம்மா, நீங்க கொடுக்கற சாப்பாடு எங்களுக்கு பத்தவே இல்ல. சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே எங்களுக்கு ரொம்ப பசிக்குது. எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வேணும். இப்படி கேட்டதும் அம்மா குருவி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு, கஷ்டப்படாதீங்க, உங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு கொடுக்க நான் முயற்சி செய்யறேன். நாளையில இருந்து நான் அப்படியே கொடுக்கறேன், சரியா அப்படின்னுச்சு. இப்படி அந்த நாள் போனதுக்கு அப்புறமா மறுநாள் காலையில குருவி போகும்போது, நீங்க கூட்டுல இருந்து எங்கேயும் போகாதீங்க, நான் கொஞ்ச நேரத்திலேயே உங்களுக்கு உணவு எடுத்துட்டு வந்துடுறேன். நாங்களும் உங்க கூடவே வரோம்மா, எங்களையும் கூட்டிட்டு போங்க. உங்களால இப்ப பறக்க முடியாது. ஒருவேளை எதிரிங்க யாராவது பார்த்தா அப்புறம் ஆபத்தாகிடும். நீங்க இங்கேயே இருங்க, சரியா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. வழியில இருந்த காக்கா கிட்ட குருவி இப்படி கேட்டுச்சு. தோழி, நீ எனக்கு ஒரு உதவி செய்வியா? என்னன்னு சொல்லு தோழி, நான் கண்டிப்பா செய்றேன். என்னோட 6 பசங்களுக்கும் தேவைப்படுற உணவை என்னால கொடுக்க முடியல. அதனால என்னோட பசங்க என்ன தப்பா நினைச்சுப்பாங்களோன்னு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு அவங்களுக்கு உணவு கொடுக்கறதுல நீ எனக்கு உதவியா இருப்பியா? சரி, நான் கண்டிப்பா உதவி செய்றேன், வா அப்படின்னு அங்கிருந்து உணவுக்காக போனாங்க. காக்காவோட உதவியால குருவி பசங்களுக்கு கொஞ்சம் அதிகமா உணவு எடுத்துட்டு போச்சு. நாட்களும் போச்சு. பசங்களுக்காக காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு விதைங்களை குருவி சேர்த்து வச்சுது. அத பார்த்து பார்த்து பசங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அம்மா இல்லாததை பார்த்து பசங்கெல்லாம் இப்படி பேசிக்கிட்டாங்க. நம்ம அம்மா ரொம்ப கஞ்சமா இருக்காங்க. அவங்க காலையில இருந்து சுத்தி சுத்தி நல்லா சாப்பிட்டுட்டு ராத்திரி நமக்கு கொஞ்சோண்டு உணவு எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்த இந்த விதைங்கள்லாம் நமக்கு தானே. அது கூட அவங்க அதிகமா தராம ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்ம எல்லாருக்கும் தராங்க. இது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஆமா, அம்மாவோட கஞ்சத்தனத்தினால நம்ம எதுக்கு இப்படி கஷ்டப்படணும்? நம்ம தான் இப்ப பெருசாகிட்டோம்ல, நம்ம போலாம் வாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு பசங்க கூட்ல இருந்து இறங்கி காட்டுல நடந்து போனாங்க. அங்க போய்கிட்டு இருந்த காக்கா அந்த பசங்களை பார்த்து, அட, இவங்க அம்மா விதைங்களை தேடி போயிருக்கா, ஆனா இவங்க எங்க போறாங்க அப்படின்னு அவங்க கிட்ட போய் நின்னு, ஏய் பசங்களா, உங்க அம்மா இல்லாம நீங்க எங்க போய்கிட்டு இருக்கீங்க? எங்களுக்கு எங்க அம்மா கூட இருக்கணும்னு தோணவே இல்ல. அவங்க பிசுனாரி, எங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு தர மாட்டாங்க. எப்பவும் சிக்கனமா தான் இருக்கணும்னு பாடம் எடுக்கிறாங்க. அதுக்குதான் நாங்க அவங்கள விட்டுட்டு போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அத கேட்டு காக்கா பயந்து போய், ஐயோ, நீங்க ரொம்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த காட்டுல உணவு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். உங்க அம்மா உங்களுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உணவுங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்கா. உங்க வயிறை நிரப்பறதுக்காக அவ ரொம்ப நாளா பசியோட இருந்திருக்கா. சேர்த்து வச்ச உணவு சீக்கிரமா காலியாகிடுச்சுன்னா அப்புறம் எங்க பசியில கஷ்டப்படுவீங்களோ அப்படின்னு இப்படி அவ கஞ்சத்தனமா நடந்துகிட்டு இருப்பா. இதுதானே தவிர உங்க அம்மா உங்களுக்கு வேணும்னே கொஞ்சமா சாப்பாடு கொடுக்கற பிசுனாரி இல்ல.
நான் இன்னொரு விஷயம் கூட சொல்லணும். நீங்க பிறக்கறதுக்கு முன்னாடி நான் உங்க அம்மாவுக்கு ஒரு அறிவுரை சொன்னேன். 2-3 குழந்தைங்களை மட்டும் வச்சுக்கோன்னு சொன்னேன். ஆனா உங்க அம்மா தைரியமா உங்க எல்லாருக்கும் உயிர் கொடுத்தா. அவ சக்திக்கு மீறி கஷ்டப்பட்டு உங்க பசிய தீர்த்திருக்கா. உங்க மேல அவளுக்கு அவ்வளோ பாசம் அப்படின்னு அம்மா குருவிய பத்தி குழந்தை குருவிங்களுக்கு காக்கா சொல்லுச்சு. அத கேட்ட குட்டி குருவிங்க அம்மா ஒரு பிசுனாரி அப்படின்னு தப்பா நினைச்சிட்டுமேன்னு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அப்போ குருவி அந்த பக்கம் வந்துச்சு. அட, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? வாங்க வீட்டுக்கு, உங்களுக்கு உணவு கொடுக்கறேன் அப்படின்னுச்சு. அப்போ 6 பசங்களும் அம்மா கிட்ட போய், அம்மா, நம்ம நிலைமைய புரிஞ்சுக்காம நாங்க உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். நீங்க ரொம்ப கஞ்சமா நடந்துக்கிறீங்கன்னு தப்பா நினைச்சுக்கிட்டோம். எங்களை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு பசங்க கஷ்டப்பட்டாங்க. பசங்களை சமாதானப்படுத்தி, அட, எதுக்குமா நீங்க இப்போ இப்படி கஷ்டப்படுறீங்க? இப்போ என்ன நடந்துச்சு சொல்லுங்க. நீங்க என்னோட உயிருக்கு சமம். நீங்க என்ன நினைச்சாலும் பரவாயில்ல. உங்களை அன்பா பாத்துக்கிறது தான் எப்பவும் என்னோட கடமை அப்படின்னு அதோட பசங்களை அணைச்சுக்குச்சு. இப்படி அம்மா குழந்தைங்களோட பாசத்தை பார்த்து காக்காவும் சந்தோஷப்பட்டுச்சு. ஒரு சின்ன மரத்துல கூடு கட்டிக்கிட்டு குருவி அதோட 2 குழந்தைங்களையும் அன்பா பாத்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அம்மா குருவி உணவு தேடி போகும்போது, பசங்களா, நீங்க பறக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். நீங்க என்கிட்ட சொல்லாம எங்கேயும் போகாதீங்க. நான் வெளியே போய் உங்களுக்கு உணவு எடுத்துட்டு வரேன், சரியா? அம்மா, லேட் ஆக்காம நீங்க சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருங்கம்மா. நேத்து நீங்க இல்லாதப்போ பெரிய காத்தடிச்சு எங்க நம்ம கூடு கீழே விழுந்துருமோன்னு ரொம்ப பயமா இருந்துச்சு. பொறுமையா பறந்து நாங்க பக்கத்துல போயிட்டோம். ஐயோ, ஒண்ணும் இல்ல, பயப்படாதீங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நம்ம வேற ஒரு கூடு கட்டிக்கலாம். நான் சீக்கிரமா வந்துடுறேன், சரியா? அப்படின்னு பறந்து போயிடுச்சு. வழியில ஒரு புறா பறந்துகிட்டே அம்மா குருவிக்கு எதிர்க்க வந்துச்சு. நீ எங்க தோழி போய்கிட்டு இருக்க? வேற எங்க தோழி, நான் இப்போ உணவு தேடிதான் போய்கிட்டு இருக்கேன். நேத்து மதியம் நான் உன் கூடு கிட்ட வந்தேன். உன் கூடு ரொம்ப பழுதடைஞ்சிருக்கு. நீ ஒரு புது கூட்டை கட்டிக்கலாம்ல? எனக்கு நேரம் இல்ல தோழி. என் புருஷன் கொஞ்ச நாள் முன்னாடி தான் செத்து போனாரு. பசங்களும் சின்ன குழந்தைங்க. எனக்கு யாரும் ஆதரவா இல்லாததுனால புது கூடை கட்டுறதுக்கு நேரம் ஆகுது. சரி சரி, மழைக்காலம் வேற ஆரம்பிக்க போது, ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு புறா அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. குருவி காட்டுக்குள்ள போய் பழங்களை தேடிக்கிட்டு இருக்கும்போது அதுக்குள்ள அங்க பெரிய இடி மின்னலோட மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அத கவனிச்ச குருவி ரொம்பவே பயந்து போயிடுச்சு. ஐயோ, நல்லது கெட்டது கூட தெரியாத என்னோட பசங்க தனியா இருக்காங்களே. அவங்க 2 பேரும் எவ்வளவு பயப்படுறாங்களோ என்னவோ. நான் சீக்கிரமா வீட்டுக்கு போய் சேர்ந்தாகணும் அப்படின்னு குருவி மழையில நனைஞ்சுக்கிட்டே வேகமா பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. அதோட கூடு இருக்கிற இடத்துக்கு போய் பார்த்துச்சு. அங்க இருக்க வேண்டிய அந்த மரம் முறிஞ்சு கீழே விழுந்திருந்துச்சு. அத பார்த்து குருவி அழுதுகிட்டே, ஐயோ, என் பசங்களுக்கு என்ன ஆச்சோ? பசங்களா, நீங்க எங்கம்மா இருக்கீங்க அப்படின்னு சுத்தி முத்தி கத்திக்கிட்டே தேடிச்சு. ஆனா அங்க பசங்களை எங்கேயுமே காணோம். அத அழுதுகிட்டே சுத்தி இருக்கிற எல்லா இடத்துலயும் தேட ஆரம்பிச்சுது. பசங்களா, நான் இங்கதாமா இருக்கேன். நீங்க எங்கம்மா இருக்கீங்க? பசங்களா அப்படின்னு கூப்பிட்டுச்சு. ஆனா அதோட பசங்க அங்க எங்கேயுமே காணோம். அப்போ குருவிக்கு இன்னொரு சந்தேகமும் வந்துச்சு. ஐயோ கடவுளே, ஒருவேளை என்னோட பசங்க அந்த மரத்துக்கு கீழே மாட்டி செத்து போயிருப்பாங்களா? கடவுளே, அந்த மாதிரி எதுவும் நடந்துடாம பாத்துக்கோ சுவாமி அப்படின்னு அந்த மரத்துக்கிட்ட போக பார்த்தப்போ பின்னாடி இருந்து அதோட 2 பசங்களும் வந்து, அம்மா, நாங்க இங்க இருக்கோம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அவங்க குரல் கேட்ட உடனே குருவியோட மனசு அமைதியாகி அது அவங்களை திரும்பி பார்த்து எவ்வளவோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஓடி வந்து கட்டி அணைச்சுக்குச்சு. உங்களுக்கு என்ன ஆச்சோன்னு நான் எவ்வளவு பயந்து போயிட்டேன்னு தெரியுமா? இன்னொரு முறை நான் இப்படி உங்களை தனியா விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். எங்களுக்கு ஒன்னும் ஆகலமா, நாங்க இப்போ பறக்குறோம். ஆபத்து வரும்போது நாங்க மரத்துல இருந்து பறந்து பக்கத்துல போயிட்டோம். அப்புறமா தான் மரமே விழுந்துச்சு. கடவுளோட தயவால ஆபத்துல இருந்து தப்பிச்சிட்டீங்க. வாங்க, இப்போதைக்கு என்னோட தோழியோட வீட்டுக்கு போலாம். அங்க போய் தங்கிக்கலாம். குருவி அதோட பசங்களை கூட்டிக்கிட்டு காக்காவோட வீட்டுக்கு போச்சு. தோழி, என்னோட கூடு உடைஞ்சு போயிடுச்சு. உன் வீட்டுல கொஞ்ச நாளைக்கு தங்கிக்கிறதுக்கு இடம் கொடுப்பியா? ஐயோ, அது ரொம்ப கஷ்டம். இங்க நாங்க இருக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. வேற யாருக்கிட்டயாவது கேளு, என்னால முடியாது அப்படின்னு சொல்லிச்சு. குருவி பசங்களை கூட்டிக்கிட்டு கிளியோட வீட்டுக்கு போய் கிளிக்கிட்ட கேட்டுச்சு. குறைஞ்சது என்னோட பசங்களையாவது கொஞ்ச நாளைக்கு உன்னோட கூட்டுல வச்சுக்கோ தோழி. எனக்கு தனியா இருக்கிறது தான் பிடிக்கும். இன்னொருத்தவங்க என் வீட்டுல இருந்தா எனக்கு சங்கடமா இருக்கும். நீ எதுவும் நினைச்சுக்காத, இங்க இருந்து போயிடு அப்படின்னு சொல்லிச்சு.
அத கேட்ட குருவி கஷ்டப்பட்டுக்கிட்டே அங்கிருந்து போயிடுச்சு. அம்மா கஷ்டப்படாதீங்க, உங்களுக்கு நாங்க உதவி செய்யறோம், சீக்கிரமாவே நம்ம கூடு கட்டிக்கலாம். இது மழை பெய்யற காலம், கூடு கட்டினாலும் அது மழைக்கு சீக்கிரமாவே உடைஞ்சிரும். உறுதியா இருக்கிற வீட்டை எப்படி கட்டுறதுன்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேம்மா. அப்போ அந்த குருவி அதை எதிர்க்க விழுந்து கிடந்த மூங்கில் மரத்தை அது பார்த்துச்சு. அத பார்த்த அந்த குருவி, பசங்களா, எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கு, நீங்க கொஞ்சம் எனக்கு உதவி செஞ்சா நான் இந்த மூங்கில வச்சு வீடு கட்டிடுறேன். ஓ கண்டிப்பா செய்யறோமா, வாங்க இப்பவே வேலையை ஆரம்பிக்கலாம். குருவி அதோட பசங்களோட சேர்ந்து பேம்பு வீட கட்டுறதுக்கு ஆரம்பிச்சுது. பொறுமையா மூங்கில கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ணி வீடு கட்டினாங்க. இப்படியே 2 நாட்கள் ஆச்சு. ஒரு நாள் அந்த பக்கமா வந்த கிளியும் காக்காவும் குருவி செய்யற இந்த வேலைய பார்த்து கேலி செஞ்சுக்கிட்டு, ஏய் குருவியே, உனக்கு எங்கேயாவது மூளை வேலை செய்தா இல்லையா? இந்த மாதிரி வேலைய கண்டிப்பா பைத்தியக்காரங்க மட்டும்தான் செய்வாங்க. இதுனா கொஞ்சம் உறுதியா இருக்குமேன்னு நான் இதை கட் பண்ணி கட்டுறேன். இது கொஞ்ச நாளைக்கு கூட இருக்காது, இது சீக்கிரமாவே உடைஞ்சிரும் பாரு. உன் பைத்தியக்கார யோசனையை விட்டுட்டு எங்களை மாதிரி கூடு கட்டிக்கோ, இல்லனா உன்னை யாராலையும் திருத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காக்காவும் கிளியும் அங்கிருந்து போயிடுச்சு. குருவி அடுத்தவங்களோட பேச்சு கேட்காம அது நினைச்சபடியே மூங்கில் மர வீட்டை கட்டி முடிச்சுது. அதோட பசங்க கூட அங்க சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி கொஞ்ச நாளைக்கு அப்புறமா ஒரு நாள் பயங்கரமான காத்து மழைக்கு சுத்தி இருக்கிற ஊர் மொத்தமும் வெள்ளக்காடா மாறி போயிடுச்சு. காக்கா கிளியோட கூடு கூட உடைஞ்சி தண்ணியில போய் அவங்க மோசமான நிலைமைக்கு வந்துட்டாங்க. குருவி கட்டின மூங்கில் வீட்டுக்கிட்ட எவ்வளவு தண்ணி வந்தாலும் அது உறுதியா அப்படியே இருந்துச்சு. அத பார்த்த காக்காவும் கிளியும் இப்படி சொன்னாங்க, நம்ம தப்பா நினைச்சிட்டோம், குருவி யோசிச்சதுதான் சரி, இப்போ நம்மளோட நிலைமை என்னன்னு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே குருவி அதோட வீட்டுல இருந்து வெளியே வந்து, நண்பர்களே, மழையில எதுக்கு நீங்க இப்படி கஷ்டப்படுறீங்க, என் வீட்டுக்கு வாங்க, இங்க உங்களுக்கு ஒரு சங்கடமும் இருக்காது அப்படின்னு அதோட வீட்டுக்கு அவங்கள அழைச்சுது. குருவியோட நல்ல குணத்தை பார்த்து 2 பறவைங்களுமே வெக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறமா 2 பறவைங்களும் வீட்டுக்குள்ள போய், எங்க 2 பேரையும் மன்னிச்சிரு தோழி, உங்களுக்கு நாங்க தங்க இடம் கொடுக்காம தப்பு செஞ்சிட்டோம். ஆமா, உன்னோட வீட்டை கூட நாங்க கேலி செஞ்சோம், ஆனா இப்போ அந்த வீடு தான் எங்களை காப்பாத்துச்சு, எங்களை மன்னிச்சிரு அப்படின்னு கேட்டாங்க. அப்படி அவங்க சொன்னதுமே அதுக்கு குருவி இப்படி பதிலளிச்சுது, நண்பர்களே, நடந்தது ஏதோ நடந்து போயிடுச்சு, நீங்க எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியா இருங்க, சீக்கிரமாவே உங்களுக்கும் பேம்பு ஹவுஸ் கட்டித்தரேன், அப்போ நீங்களும் என்ன மாதிரி சக பறவைங்களுக்கு உதவியா இருங்க. போதும், நாங்க செஞ்ச தப்பை இப்ப புரிஞ்சுக்கிட்டோம், இன்னொரு முறை யாரு ஆபத்துல இருந்தாலும் கண்டிப்பா உதவி செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பேச்ச கேட்ட குருவி ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு.